கேபி நகர்மா. நான் வந்து 20 வருஷமாக ஆகுது. 2 வாட்டி இது மாதிரி வெள்ளம் வந்து 2 வாட்டி ரொம்ப நஷ்டமாகுது. உங்கள் ஏரியாவில் தண்ணி விட்டு வந்துருக்கு. பாதி தண்ணி வந்து இவ்வளோ தூரம் தண்ணி வந்துருக்கு. அதனால் கொஞ்சம் தண்ணி இருக்கும்போது நாங்கள் வெளியே வந்துடுவோம். ஆனால் வருஷம் இருக்குது, யாரும் பார்க்க மாட்டோம். சரியா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். வீடெல்லாம் தண்ணி பூந்துருச்சு. நீங்கள் அழிவு வந்துடும். வீடெல்லாம் தண்ணி பூந்துக்குச்சு. துணி ஒன்று கூட இல்லை போட்டுக்கிறதுக்கு. எல்லாமே நன்றி போச்சு. குழந்தை வச்சுருக்கிறோம். அதுக்குன்னு துணி இல்லை, ஒன்றும் இல்லை. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். சாப்பாடு கூட செய்கிறதுக்கு இல்லை. ரொம்ப சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்குது. மழையில் எங்கே போய் சம்பாதிக்கிறது? கூலி வேலை தான் நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு சாப்பாடுக்கு இப்போ ஒன்றும் வையே இல்லை. ₹1 கூட இல்லை எங்கள் கையில். துணி கூட எடுக்க முடியல. அதனால 2-3 துணி எடுத்து போட்டு வந்து அர்ஜென்ட்டுக்கு அந்த துணியை மழையில நனைஞ்சி வச்சு இங்க வந்து ரொம்ப குளிர்ல வந்து உட்காந்து துணியே இல்லாம வீடு ஃபுல்லா தண்ணி வந்துச்சு சார். எங்களுக்கு கழுத்தளவு தண்ணி இருக்கு. வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் எல்லாம் போய் போயிடுச்சு.